கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது, அகர்மாவில் செயலாற்ற வேண்டும், கிருஷ்ணரின் திருப்திக்காக மட்டுமே செயல்பட வேண்டும் அல்லது சந்நியாசியும் ஆவான். இல்லாமல் கிருஷ்ணரின் திருப்திக்காக உழைப்பதுதான் பக்குவமான பிறவியினுடைய விளக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றோம். அப்புறம் நம்ம வேற என்னெல்லாம் மெயின் பாயிண்ட்ஸ் பார்த்தோம் கர்ம யோக 5th சாப்டர்லன்னா, தட் இஸ் கிருஷ்ணா கான்சியஸ்ல 5வது கர்ம யோகத்தில் போன சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம்? மெயினா எப்படி கர்ம யோகம் நமக்கு முக்தி அடைய, நம்ம கர்மயோகத்தினால் எப்படி பகவானை அடையலாம், முக்தி அடையலாம் அப்படின்றத பார்த்தோம். அதற்கு வழி என்ன? நம்ம ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பகவான் மேல ஸ்ரத்த இருக்கணும். என்ன மாதிரி இருக்கிற ஸ்ரத்த, என்ன மாதிரி இருக்கிற ஃபெய்த் தட் இஸ் எதனால ஃபெய்த் தேவை நமக்கு ஒரு பக்தனுக்கு கிளியரா புரியும். என்ன புரியும்? அவர் தான் எல்லாவற்றுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாவற்றுக்கும் உரிமையாளர். அவரால் தான் எல்லாம் நடக்கிறது, எல்லா காரியங்களுக்கும் காரணம் அவர்தான் முழுமுதற் கடவுள். இது பக்தனுக்கு புரியும் இல்லையா? ஸோ அதை நமக்கு ஒரு பக்தனுக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி மனநிலையில் நம்ம இருந்து இப்போ நமக்கு ஒருத்தர் நம்மளுடைய முதலாளி இல்லைன்னா அவருக்கு தான் எல்லாத்துக்கும் உரிமையாளர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா மற்றவங்க என்ன உரிமையாளருக்கு வேண்டி சேவை செய்வாங்க இல்ல? நிச்சயமா. ஸோ நம்மளுடைய பொசிஷன் என்ன? கடவுளுடைய பெண்ணப்பகுதி, அவருக்கு நிச்சயமாக சேவை செய்வதுதான் நம்மளுடைய கடமை அப்படின்ட்டு புரியும். அதான் ஒரு பக்தனுக்கு அறிகுறி. ஸோ நம்ம இந்த யோகம் விளக்குன மாதிரி யோகம்னு சொன்னா நம்ம கடவுள் ஒன்று இருக்கிறதுக்கு வழி, ப்ராசஸ் இல்லையா? ஒன்று இருக்கும் நிலையை தான் நம்ம சமாதின்னு பார்க்கிறோம். ஸோ அது கடவுளுடன் எப்படி ஒன்று இருக்க வேண்டும், எப்படி நம்ம கடவுளுடன் செல்ல வேண்டும் அப்படி பல வழிகள் உண்டு. அதான் நம்ம தெரியும். கர்ம யோகா இருக்கு, ஞான யோகா இருக்கு, பக்தி யோகா இருக்கு. இந்த மூன்றிலும் எது சிறந்தது அப்படின்னா பக்தி யோகம் அப்படின்ட்டு பார்த்தோம். ஏன்னா கர்ம யோகத்தில் இருக்கும் பொழுது நம்ம நம்மளுடைய செயல்களை செய்யும் பொழுது வீழ்ச்சி அடைறதுக்கு சாധ്യதை ஜாஸ்தி. அதே மாதிரி ஞான யோகத்தில் இருக்கும்போது நம்ம ஸ்பெகுலேஷன் பண்ணும்போதும் நமக்கு புரியும். நம்ம தான் கடவுள், நம்ம ஜீவாத்மா, கடவுள் பரமாத்மா, அதெல்லாம் நமக்கு புரியும். ஆனா இருந்தால் கூட அது கடவுள முழுமையான நிலையை நமக்கு உணர்த்தாது. ஸோ அது முழுமையாக நிலை யாருக்கு புரியும்? பக்தனுக்கு தான் புரியும். ஸோ கடவுளுக்கு நம்ம முழுமுதற் கடவுளான கிருஷ்ணருக்கு நாம் சேவை செய்ய வேண்டும். அதை அகர்மா நிலையில் எந்தவித பற்றுதல் இல்லாமல், பலனை நோக்காமல், முழு மனதோட கிருஷ்ணன் ஒன்றி நம்ம கிருஷ்ணன் திருப்திக்காக செயல்கள் செய்ய வேண்டும். இதுல இருந்து நம்ம 5th சாப்டர்ல பார்த்தோம். அதே மாதிரி 6th சாப்டர் நம்ம ஆரம்பிச்சோம் போன செஷன்ல. 6th சாப்டர் ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன பார்த்தோம்? தட் இஸ் யோக நிலையில் தட் இஸ் நம்ம இந்த 8 வகையான அஷ்டாங்க யோகம்னா 8 லிம்ஸ்னா இந்த புலன்கள்னு சொல்ல முடியும். வாடிக்கொள்ள 8 பாகங்கள் இல்லையா, பார்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம உடம்புல கை காலு தனித்தனியா இருந்தா அதுக்கு எந்த விதமான இது கிடையாது. எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கும்பொழுது தான் அதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு யூஸே இருக்கு, பிரயோஜனம் இருக்கிறது. அப்போதான் அந்த ஆத்மா என்ன செய்யணும்னு நினைக்கிறதோ அது செய்ய முடியும், இல்லாட்டி செய்ய முடியாது இல்லையா? ஒரு தனி பாகத்துக்கு எந்த இதுவும் கிடையாது. ஸோ இந்த அஷ்டாங்க யோகத்துல பல லிம்ஸ் இருக்கு, 8 லிம்ஸ் இருக்கு. அந்த 8 லிம்ஸும் எப்படி நம்ம அதை முறைப்படி நம்ம அந்த 8 லிம்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா எப்படி நம்ம கிருஷ்ணரை சென்றடையலாம், எப்படி பக்திக்கு அது எப்படி நமக்கு வழிவகுக்கும் அப்படின்னு தான் இந்த அஷ்டாங்க யோகத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம் இந்த 6th சாப்டர்ல. ஸோ நம்ம 8 வகையான யோகங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதை நம்ம பார்த்தீங்களா, இந்த பேக்ரவுண்ட்ல அது இருக்கும் இல்லையா? நம்ம பார்த்தோம் அது 8 வகையான இது 8 லிம்ஸ் ஆஃப் அஷ்டாங்க யோகா அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். என்னது? யாமா, அப்புறம் நியமா, ஆசனா,
பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, அப்புறம் என்னது தியானா, சமாதி. அதுல வந்து டாப் மோஸ்ட் நம்ம போய் எந்த நிலையை நம்ம அடைய வேண்டும்? சமாதி. சமாதி நிலையில் என்ன நடக்கும்? என்ன என்ன அந்த நிலைன்னா என்ன நமக்கு தெரியும். அந்த நிலையில் தான் நம்ம முழுமுதற் கடவுளுடன் ஒன்றி அவரை மட்டும் அவர் மட்டும்தான் மனதில் நிறைந்திருக்கும். ஸோ நம்ம இந்த கனெக்ட் நம்ம கிருஷ்ணனுடன் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்போம். அதுதான் சமாதி அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ரைட். ஸோ நம்ம 6.2 நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். பிரபுஜி, யாரு மாதாஜி யாராச்சும் 6.2 வாசிங்களேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யம் சந்நியாசம் இதி பிராஹு யோகம் தம் வித்தி பாண்டவ நஹ்யஸ் சந்யஸ்த சங்கல்போ யோகி பவதி கஷ்டன. பாண்டுவின் மகனே, புலனுகர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அறியப்படுவதும் யோகமும் பரமனுடனான தொடர்பும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். பொருளுரை. பொருளுரை வேணாம், நம்ம இது வச்சு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். ஸோ நம்ம ஜஸ்ட் டச் பண்றதுக்காக 6.1 என்ன நம்ம பார்த்தோம்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. நம்ம செயல் நடத்தணும் அப்படின்னு பார்த்தோம். செயலில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். பிரபுஜி ஒரு கேள்வி கேட்டார், வேள்வி நெருப்பில் மூட்டாதவன் அப்படின்னா என்ன அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணோம். வேள்வி எப்படி நீங்க சொல்லும்போது, வேள்வி நெருப்பு மூட்டலைன்னா யோகா பண்ண முடியாது இல்லையா? நம்ம வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, நம்ம யாகங்கள் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம வந்து நம்ம செயலாற்றவில்லை என்றால் நமக்கு யோகம் பண்ண முடியாது. ஸோ அப்படின்ட்டு நம்ம கிளியரா பார்த்தோம். ஸோ பக்குவமான துறவிகளின் அளவுகோல் என்னன்னு பார்த்தோம். நம்ம அன்னைக்கு பார்த்தோம், ஜஸ்ட் ஞாபகப்படுத்துறதுக்கு. தட் இஸ் விளைவுகளில் பற்றின்மை. அப்புறம் அஷ்டாங்க யோகம் கடமைக்காக செயல்படுதல், கடமைக்காக செய்யப்படாது. இது வந்து இந்த கிருஷ்ணரை அடையறதுக்காக அஷ்டாங்க யோகத்தில் ஈடுபட வேண்டும். பக்குவமின்றி தனது கடமைகளை விடுவதில்லை. குழப்பத்தை நீக்குவதற்காக கிருஷ்ணர் மீண்டும் உரைக்கிறார். என்ன தெரியும்? நம்ம அவரோட உரையிலிருந்து என்ன தெரியும்? பக்குவ சரி சுயநலம் இல்லாமல் கிருஷ்ணரின் திருப்திக்காக உழைப்பவர்கள் தான் துறவிகள், யோகிகள் அப்படின்ட்டு. எப்போ அவர் பார்த்தீங்கன்னா மனதில் கிருஷ்ணர் தான் இருக்கும், செயல்கள் எல்லாம் கிருஷ்ணருக்காகவே. அவர் வந்து பௌதிக டே டு டே தினந்தோறும் வந்து அவர்களுக்கு கடமைகள் இருந்தால் அந்த கடமைகளையும் அவர்கள் செவ்வன்னு செய்வார்கள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ நம்ம செகண்ட் சாப்டர் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஸ்லோகம். பாண்டுவின் மகனே, உணர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது. இப்போ நம்ம வந்து உணர்வு நமக்கு இருந்தா என்ன ஆகும்? நம்ம கண்டிப்பாக கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருக்க முடியாது இல்லையா? நம்ம கிருஷ்ண உணர்வு இருக்கணும்னா இச்சைகள் நமக்கு இருக்கக்கூடாது, உணர்ச்சிக்கான இச்சைகள் இருக்கக்கூடாது. துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகம் என்று அழைக்கப்படுவதும் ஒன்றே என்பது நீ அறிய வேண்டும். துறவும் யோகமும் ஒன்றே அப்படின்ட்டு நமக்கு யாரும் சொல்ல முடியுமா? துறவும் யோகமும் எப்படி ஒன்று அப்படின்ட்டு? புலன்களை கட்டுப்படுத்துறதுனால பிரபுஜி. கரெக்ட், புலன்களை கட்டுப்படுத்துவதனால. ஓகே, வேற ஏதாவது ஷேர் பண்ண விரும்புறீங்களா மாதாஜி பிரபுஜி? துறவும் யோகமும் ஒன்று அப்படின்னா யோகம் அப்படின்னா கனெக்ஷன் வித் காட் பிரபுஜி. துறவு அப்படின்னா நம்ம இந்த பௌதீக இன்பத்தை வந்து துறக்கணும். பௌதீக புலன் இன்பத்தை வந்து துறந்தா நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்து காடோட கனெக்ஷன் நமக்கு கிடைக்கும். ஸோ ஓகே ஓகே, வேற ஏதாச்சும் பாயிண்ட்ஸ் உண்டா? யாராச்சும் சொல்ல விரும்புறீங்களா? சொல்லுங்க. நிலை மனித வாழ்வுல வந்து முற்றும் துறந்த நிலைதான் துறவு. யோகம்ன்றது மனதளவுல வந்து புலன்களை கட்டுப்படுத்துறது யோகம்.
ஓகே. எது இதில் செஞ்சாலும் சமநிலையில இருப்பாங்க பிரபுஜி. கரெக்ட் கரெக்ட் சமநிலையில இருப்பாங்க. யோகிகள் சமநிலையில் இருப்பார்கள். கரெக்ட். அதே மாதிரி வெரி இம்பார்ட்டன்ட். துறவர்களும் அதே மாதிரி வந்து அவங்களோட இது பண்ணி என்ன வெற்றியா இருந்தாலும் தோல்வியா இருந்தாலும் சமநிலையில இருக்கிறது தான். ஸோ இருவரும் யோகிகளும் சரி துறவில் இருக்கும் போதும் சமநிலையில் இருப்பார்கள் அப்படின்னு இல்லையா? ஓகே, நல்ல பாயிண்ட் இது. ஸோ நமக்கு இதுல இருந்து எல்லாரும் வந்து கரெக்டான பாயிண்ட்ஸ் தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ யோகிகளும் துறவில் உள்ளவர்களும் வந்து யோகிகள் வந்து புலனை கட்டுப்படுத்துகிறார்கள், மனதை கட்டுப்படுத்துகிறார்கள் இல்லை. அப்போ அவர்கள் கட்டுப்படுத்தும் போது அவர்கள் எதில் அவர்கள் வந்து மூழ்கி இருக்கார்கள்? கிருஷ்ணர்ல பக்தி கிருஷ்ணரில் மூழ்கி இருக்கிறார்கள். தட் இதயத்தில் இருக்கிற பரமாத்மாவை அவர்கள் மனதில் கொண்டு யோகிகள் வந்து இது பண்றாங்க இல்ல. அதே மாதிரி துறவு மேற்கொள்வர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க ஜஸ்ட் தட் இஸ் இந்த பௌதிக ஆசைகளை துறந்து அவங்க ஆசைகள் எதன் மேல வைப்பாங்க? கிருஷ்ணர் மேல வைக்கிறது இல்லையா? அப்பதான் வந்து அது ஒரு துறவுன்னு சொல்ல முடியும். இல்லாட்டி என்ன, அந்த மாதிரி இருக்கிற துறவு தட் இஸ் கிருஷ்ணரை மனதில் நினைக்காமல் எல்லாவற்றையும் துறந்தால், நம்ம போன கிளாஸ்ல அது பார்த்தோம், என்ன ஆகும்னா அது வந்து உண்மையா தட் இஸ் துறவு அப்படின்னு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவர்கள் வந்து பௌதிகத்தில் வந்து அவர்களுக்கு ஆசை இருக்கலாம். ஏன்னா அவர் மனது வந்து இதெல்லாம் விட்டுட்டு நான் என்னுடைய மனைவி மக்கள் என்னுடைய இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து காட்டுக்கு சென்று நான் சன்னியாசம் இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் போனாலும், சன்னியாசம் இருந்தால் அவர்கள் எதிர் மேல பற்று வைக்க வேண்டும்? கிருஷ்ணர் மேல பற்று வைக்கணும். கிருஷ்ணர் மேல பற்று வைக்காமல் வேற எது மேல மனதை வந்து எது மேல வந்து அவர்கள் போக்கஸ் பண்ணுவாங்க? அவங்களுக்கு சூன்யத்து மேல போக்கஸ் பண்ணிடுறோம். சூன்யத்தின் மேல நம்ம போக்கஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட், நம்மளோட புலன்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்ட் மேல அது போய் ஈடுபடும். அப்ப நம்ம வந்து கீழே விழுந்துருவோம். ஸோ அதனால நம்ம துறவு மேற்கொண்டு இருக்கிறவர்கள் கூட வந்து பகவானின் மேல் வந்து அந்த உணர்வை வைத்திருக்க வேண்டும். அப்பதான் முழுமை அடையும். இல்லாட்டி அது முழுமை அடையாது. அதனால்தான் வந்து துறவு மேற்கொண்டு இருக்கிறவர்களும் சரி, அதே மாதிரி வந்து யோகத்துல இருக்கிறவர்களும் சரி வந்து சமம் அப்படின்னு சொல்றோம். நம்ம சொன்ன மாதிரி இந்த இரண்டு கேட்டகரிஸ் இருக்கிறவர்களும் வந்து கடவுள் மேல வந்து அவர்களுக்கு அந்த பக்தி கொள்கிறார்கள், கடவுளை நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இருவரும் செய்கிறதும் ஒரே இதுதான், ஆனால் வழி டிஃப்ரெண்ட். அவ்வளவுதான். ஓகே, ஸோ இதான் வந்து இங்க கிளியரா சொல்லியிருக்காங்க. பரமனன் தொடர்பு கொள்வதும் ஒன்றே என்பது யோகம்னா பரமனுடன். நம்ம சொல்லியிருக்கோம்ல, வாட் இஸ் த டிஃபரன்ஸ்? இந்த 3 ரியலைசேஷன் பார்த்தோம், பிரம்மன், பரமாத்மா அண்ட் பக்தா. ஸோ பிரம்மன்னா அந்த ஒளி இல்லையா? இந்த பிரம்ம கிருஷ்ணர் இருந்து வர ஒளி தான் வந்து அது பிரம்மம் அப்படின்னு சொல்றோம். அந்த நிலையில வந்து இருக்கிறவர்கள் வந்து யாரெல்லாம் நம்ம பார்த்தோம்? இந்த மாயாவதி, இந்த அருவவாதிகள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அந்த பிரம்ம நிலை தான். ஏன்னா அவர்கள் அதில் ஐக்கியமாகிறார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அவங்க இந்த ஜீவாத்மா அந்த பிரம்மனில் ஐக்கியமாகிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அவங்க பிரம்மன். ஆனா அவங்களுடைய அந்த புரிதல் வந்து முழுமை கிடையாது. அதற்கும் மேலே யாரு வந்து இந்த யோகிகள். யோகிகள் ஏன் நம்ம அதற்கு மேலே அப்படின்னு சொல்றோம்னா, அவர்கள் வந்து பகவானின் பகவானுக்கு உருவம் உண்டு என்பதை அங்கீகரிக்கிறார்கள். அதே மாதிரி பகவானுடைய அந்த உருவத்தை தான் அவர்கள் மனதில் நினைத்து யோகத்தை செய்கிறார்கள். தட் இஸ் சொல்லுவோம் இல்லையா, பரமாத்மா வந்து 4-handed ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா, 4 கை இருக்கிற அந்த ஃபார்ம்ல நம்ம சொல்லுவோம். அந்த நெஞ்சில் இருக்க பரமாத்மா என்ன சைஸ் அப்படின்னா நம்ம ஒரு கட்டை விரல் அந்த அளவுக்கு இந்த நம்முடைய நெஞ்சில் இருந்து பரமாத்மா செயல்படுகிறார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அதனால அவர்கள் வந்து இந்த பரபிரம்மத்தில் இந்த பிரம்மத்தில் இருக்கிறவர்களை விட பெட்டர். ஏன்னா கடவுளுக்கு உருவம் உண்டு நினைக்கிறோம். ஆனால் பக்தனுக்கு முழுமையான அறிவு, உணர்தல் உண்டு, புரிதல் உண்டு. அதுதான் வந்து சச்சித் ஆனந்தம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா கடவுளுக்கு உருவம் உண்டு. கடவுள் வந்து நம்ம 5 ரசங்கள்ல ஒரு ரசத்துல கடவுளுடன் நமக்கு ஈடுபட முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து இதுதான் வந்து கிருஷ்ணர் எடுத்துரைக்கிறார் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பக்தி அப்படின்னா என்ன?
பக்தி இருக்கிற ஒரு பக்தனுக்கு என்ன புரிதல்? அவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு கிருஷ்ணருடைய பின்ன பகுதிகள், ஜீவாத்மா, நான் ஒரு ஜீவாத்மா, என் உடல் வேறு, கிருஷ்ணருடைய பின்ன பகுதி. ஸோ என்னுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், நான் எங்க செல்ல வேண்டும்? நான் வந்து கிருஷ்ணருடைய திருப்பாதங்கள் செல்ல வேண்டும், அவருடைய கிருஷ்ண லோகத்துக்கு செல்ல வேண்டும். அதுதான் என்னுடைய இலக்கு. அதெல்லாம் புரியும் உங்களுக்கு. ஸோ மற்றதெல்லாம் இந்த பௌதிக உலகத்தில் பிறந்த உடனே மாயையினால் பாதிக்கப்படுகின்றேன். ஸோ இந்த மாயை தொட முடியாத இடம் எது? கிருஷ்ணலோகம், வைகுந்தம். ஸோ நான் அங்கு செல்ல வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு புரியுது. அந்த அறிவு வந்து பக்தனுக்கு வருகிறது. மற்றவர்களுக்கு இந்த ஞானம் இருக்கிறது இல்லை. ஸோ இந்த அறிவு இருக்கிறத நம்ம ஞானம்னு சொல்றோம். இது நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, அதுதான் இப்போ இங்கே சொல்றாங்க. அஷ்டாங்க யோகமும் துறவும் ஒன்றே, இரண்டிற்கும் புல இன்பங்களை துறப்பது என்பது அத்தியாசமாகிறது. பக்தருக்கு பக்குவமான துறவு என்பது எளிதாகிறது. பக்தர் அப்புறம் முழுமையான ஞானம் வந்து ஜட புலனுணர்ச்சியை விட்டு விடுவதால் கிருஷ்ணனுடைய சேவையில் புலன்களை ஈடுபடுத்துவதால் இல்லையா? அதுதான் பக்தனுடைய நிலை. அதை நம்ம பார்க்கிறோம். நம்ம அன்னைக்கு இந்த யோகா லேடரும் பார்த்தோம். தட் இஸ் என்ட்ரி பாயிண்ட். ஃபர்ஸ்ட் ஞான யோகம். ஞான யோகத்துல நமக்கு தெரியும் என்ன? கிருஷ்ணர் முதல் கடவுள், அவரை நம்ம சேவிக்க வேண்டும், எல்லா செயலும் அவருக்காக அர்ப்பணிக்கும் சொல்லி நம்ம ஞான யோகத்துல தெரியும். அப்புறம் நம்ம என்ன, அது வந்து நம்ம புலன்களை கட்டுப்படுத்துறதுக்கு அஷ்டாங்க யோகம் மூலம் நம்ம புலன்களை கட்டுப்படுத்துகிறோம். அது முழுமையானது கிடையாது. பக்தி யோகம் தான் முழுமையானது. பிகாஸ் எல்லாரும் கிருஷ்ணருக்கு சரண்டர் அடைந்துடும். அவருடைய நித்திய சேவகனாக அவருக்கு, கிருஷ்ணருக்கு திருப்திப்படக்கூடிய செயல்களில் நாம் ஈடுபடுகின்றோம். கிருஷ்ணர் யார்? முன்னாடி சொன்ன மாதிரி கிருஷ்ணரை புரிந்து கொண்டு அவருக்கு வந்து நிச்சயமாக சேவை செய்யறது தான் பக்தி யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஸோ கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்வதால் எல்லா நோக்கமும் பக்குவம் அடைகிறது. ஸோ பக்தி யோகத்தில் வந்து நம்ம பௌத்திகமான நிலை நமக்கு வர்றது கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, நம்ம எல்லா உணர்வும், நம்முடைய நோக்கம் என்ன? கிருஷ்ணர் தான் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய செயல்களும் எல்லாம் பக்குவம் அடையப்படுகிறது அப்படின்னு நமக்கு வந்து தெரிகிறது. ஓகே, 6.3 யார் படிக்கிறீங்க? படிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 6 ஷோர் முனேர் யோகம் கர்ம காரணம் உச்சியதே யோகாரஷ்டிய தஷ்வைவ ஷமஹ காரணம் உச்சியதே. அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகின்றது. ஆனால் யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ 6.4 யாராச்சும் படிக்கிறீங்களா? படிங்க பிரபு. யதா ஹினேந்திரியார்த்தேஷு ந கர்மஸ்வனுஷஜ்ஜதே சர்வசங்கல்ப சந்நியாசி யோகாரூடஸ்ததோச்யதே. எப்போது ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலனுகர்ச்சியிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதீக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ, அப்போது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். 6.5 யாராச்சும் படிக்கிறீங்களா? செல்லகுமார் பிரபுஜி படிக்கிறீங்களா? 6.5 செல்லகுமார் பிரபுஜி. கோகிலா மாதாஜி நீங்க படிக்கிறீங்களா? பிரபுஜி ட்ரை பண்றேன். ஓகே, யாராவது படிங்க. கோகிலா மாதாஜி இல்லனா செல்லகுமார் பிரபுஜி. 6.5 உத்ரேத ஆத்மானத்மானம் நத்மான அவஸ்தேத ஆத்மைவ
ஹர்யாத்மனோ பந்துர் ஆத்மைவ ரிபுர் ஆத்மனா. மனிதன் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே இழி தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ நம்ம இப்போ 3 ஸ்லோகம் ஒன்றா பார்த்தோம். ஏன்னா 3 ரிலேட்டட் ஸ்லோகம். அதனாலதான் வந்து நம்ம ஒன்றா எடுத்துக்கலாம், அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்றோம். ஸோ 6.3ல என்ன சொல்றாங்க? ஆருஷோர் முனேர் யோகம் கர்ம காரணம் முச்சியதே யோகாருதஸ்ய தஸ்யைவ சமாகாரணம் முச்சியதே. அப்படின்னா அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகிறது. ஆனால் யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்திலே வழியாக கூறப்படுகிறது. ஸோ அஷ்டாங்க யோகத்தில் அடி எடுத்து வச்சிருக்காங்க வச்சுக்கோங்க. அவருக்கு என்ன செயலே வழியாக இது சொல்லப்படுகிறது. அப்படின்னு நம்ம அப்போ பார்த்தோம், இந்த யோகா லேட்டர் பார்த்தோம் இல்லையா? அதுல என்ன நம்ம சொன்னோம்? செயல், தட் இஸ் ஆக்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படியாக செயல்கள். ஸோ நம்மளுடைய பௌதிக வாழ்க்கையில் நம்ம சாதாரண ஒரு கனிஷ்ட அதிகாரி இல்லை, ஒரு ஆர்டினரி பர்சன் இந்த பக்தி யோகத்தில் கால் எடுத்து வைக்கும்போது, இல்லை வந்து நம்ம இந்த அஷ்டாங்க யோகத்தில் கால் எடுத்து வைக்கும்போது என்ன, தே ஹாவ் டு ஃபாலோ த ரூல்ஸ். ரூல்ஸ் என்ன சொல்லியிருக்கு? அக்கர்ம நிலையில் எல்லா செயல்களும் செய்ய வேண்டும், கடவுளை வழிபட வேண்டும். இப்போ நம்ம வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள் வாட் எவர் அந்த இதெல்லாம் சொல்லியிருக்காங்களே, வாட் எவர் இஸ் அ ப்ராசஸ், அது நம்ம ஃபாலோ பண்ணணும். அது எந்தவித வீழ்ச்சியும் அடையாமல் நம்ம ஃபாலோ பண்ணணும். அது ஃபாலோ பண்ணும்போது எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க? தட் இஸ் தன்னுணர்வோட, இல்லையா? எதற்காக பண்றோம் ஃபர்ஸ்ட் அது தெரியும். நம்ம எது பண்ணாலும் வந்து எதற்காக, அதுல குறிக்கோள் என்ன அப்படின்னு தெரியும். ஒரு குறிக்கோள் என்ன, கிருஷ்ணரை அடைய வேண்டும் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஸோ அந்த குறிக்கோளை நோக்கி வந்து பயணிக்கும் போது, இல்லை செயல்களை எல்லாம் செய்யும் போது ஃபுல் ஃபோக்கஸோட, அதுதான் நம்ம யோகம்னு சொன்னோம். ஸோ கிளாஸ் ஆரம்பிக்கும் போதே பிரபுஜி எக்ஸ்பிளைன் பண்ணாரு நமக்கு எப்படி யோகம்னா என்ன, ஃபுல் ஃபோக்கஸ் அந்த கிருஷ்ணா இல்லையா அப்படின்னு சொன்னார். ஸோ கிருஷ்ணரில் நம்ம வந்து மனதினை ஸ்திரப்படுத்தி அவரை செல்லக்கூடிய வழிதான் இந்த யோகம் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அதே மாதிரி சமாதி நிலை என்ன, அவர் அடைந்து அந்த பரவச நிலை தான் சமாதி நிலை, அப்படின்றத உன்னதமான நிலை. அதுவும் நம்ம பார்த்தோம். ஸோ இதில் நம்ம வேற என்ன பார்த்தோம்? இந்த பிகினிங் ஸ்டேஜ் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இது சொல்றோம் இல்லையா, அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவன் அப்படின்னா அந்த லேடர் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இல்லையா, அதை தான் வந்து ஆரூரோக்ஷு அப்படின்னு சொல்றோம் நம்ம. யோக ஆரூரோக்ஷு இங்க இருந்து இதுல கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த யோகத்துல ஆரூரோக்ஷு அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நிலை, முதல் நிலை அப்படின்ட்டு. அதுல இந்த கடைசியில நம்ம இந்த இது சொல்றோம் இல்லையா, யோகத்தில் முன்னேறியவன் அவர்கள் அந்த நிலை என்ன வந்து நம்ம சொல்றோம், யோகாருதா அப்படின்ட்டு. யோகாருதா இதுதான் வந்து அந்த ஹையஸ்ட் ஸ்டேஜ். ஓகே. ஸோ நம்ம ஹையஸ்ட் ஸ்டேஜ் நம்ம அடையும் போது நம்ம என்ன பார்த்தோம், பக்தி யோகத்தை பக்தி யோகத்துக்கு ஈடு இல்லையா, அது சேம். என்ன எதனால? அந்த டைம்ல எந்த விதமான ஜட செயல்களிலும் வந்து அந்த யோகி ஈடுபடுவது கிடையாது. மனது முழுமையாக கிருஷ்ணர் தான் இருப்பார். கிருஷ்ணரை முழுமையாக மனதில் நிறுத்தி அவரிடம் ஒன்றி இருக்கிற நிலை தான் சமாதி, உன்னதமான நிலை. அதுதான் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகிறது. ஆனால் யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துறைத்திலே வழியாக கூறப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்திலிருந்து பார்க்கணும். ஸோ நம்ம 6.4ல என்ன பார்த்தோம்? எப்பொழுது ஒருவன் பல நோக்கு செயல்களிலும் புலனுகர்ச்சிகளிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்பொழுது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். ஸோ ஒருத்தர் வந்து யோகத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ நமக்கு தெரியும், ஓகே, எப்போ வந்து அந்த உன்னத நிலையை அறிந்தான் அப்படின்ட்டு நமக்கு
தெரியணும், இல்லை யோகத்தில் உயர்ந்த நிலை எப்போ அடைகிறான்னு ஒருத்தர் எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம அப்படின்னா இதுதான். எப்பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலனுணர்ச்சியிலும் ஈடுபடாமல் அவன் மனசுல வந்து பலநோக்கு செய்தி இல்ல செயல்கள் இல்ல வந்து இந்த புலனுணர்ச்சி இதில் எல்லாம் ஈடுபடக்கூடிய அந்த தன்மையே வந்து மனதில் இல்லாமல், எந்த பௌதிக ஆசையும் இல்லாமல், எல்லாம் துறந்த நிலை எல்லாம் விட்டு விட்டு மனதில் எது நிறைந்திருக்கு? கிருஷ்ண உணர்வு தான் நிறைந்திருக்கு. தான் யார் என்று புரிந்து கொண்டு, தன்னுடைய நிலை என்னன்னு புரிந்து கொண்டு, கிருஷ்ணர் யாருன்னு புரிந்து கொண்டு, மனது நிறைய கிருஷ்ணரை மட்டும் அவன் நினைத்து கொண்டு அவன் செய்கிறார் இல்லையா? அந்த நிலை வரும்போது யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். ஏன்னா அந்த நிலை வரும்போது தான் யோகத்தில் என்ன நடக்கும்? அவர்கள் வந்து அந்த யோக பிரின்சிபிள்ஸ் என்ன பண்ணணும்னு இருக்கிற அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபாலோ பண்றான். மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி அவன் யோகத்தை பயில்கிறார், யோகத்தை செய்கிறார். கிருஷ்ணரை பரமாத்மாவை மனதில் நினைத்து கொண்டு அவன் யோகத்தை செய்கிறான். அவன் அந்த படியில் முன்னேறும் பொழுது அவன் மனதில் எல்லாம் என்ன நிறைந்திருக்கு? கிருஷ்ண உணர்வு மட்டும்தான் நிறைந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம அவரை ஒரு உயர்ந்த யோகி, அந்த நிலையை அடைந்து விட்டான் அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியும். அந்த நிலையில மனது, உடல், அதே மாதிரி வந்து நம்முடைய ஆத்மா எல்லாம் வந்து ஒரே நிலையில இருக்கு. அதனாலதான் வந்து அந்த டைம்ல வந்து மனதை வந்து ஆத்மான்னு சொல்லுவாங்க. நமக்கு தெரியும் ஆத்மான்னு சொல்லும் போது நம்மளோட ஜீவாத்மா, அது நமக்கு நார்மலி அதுதான் நம்ம மனதில் வரும். ஆனா நீங்க இந்த பற்பட் படிக்கும் போது உங்களுக்கு தெரியும் ஆத்மான்னு சொல்லும் மனதையும் குறிக்கிறது. ஏன்னா அந்த நிலையில் ஒன்றி இருக்கிறது. அதனாலதான் மனதையும் ஆத்மான்னு சொல்ல முடியும். ஆத்மாவுடைய நிலை மனதும் எழுதும்போது மனதும் ஆத்மாவுடைய நிலையை எழுதுகிறது. ஸோ மனதினை ஆத்மா வந்து என்ன செய்ய வேண்டுமோ அந்த நிலையில் வந்து அந்த மனதினை கட்டுப்படுத்தி மனதினை அதில் அந்த உணர்வில் வந்து நம்ம நிறைய செய்தால் அது வந்து ஆத்மாக்கு சமமாகும் மனது. அது நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ யோகா அப்படின்னு சொன்னா மனதை புலனுணர்ச்சியிலிருந்தும் பலநோக்கு செயல்களிலிருந்தும் பௌதிக ஆசைகளிலிருந்தும் மாற்றி இருக்கிற நிலை அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி நிலையில இருக்கும்போது என்ன, இதெல்லாம் இருக்கும்போது என்ன, மனதில் ஆசை வராது. ஆசை வராமல் இருந்தால் என்ன ஆகும்? நமக்கு வந்து இந்த அகந்தை வராது இல்லையா, ஈகோ, ஃபால்ஸ் ஈகோ வராது. ஃபால்ஸ் ஈகோ இல்லாத நமக்கு கோபம் வராது, குரோதம் வராது, ஒன்றும் வராது. ஸோ அந்த நிலையில என்ன, சமநிலையில் இருப்பான். இப்போ மாதாஜி பிரபுஜிஸ்லாம் இப்போ நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொன்னீங்க, ஒரு யோகியினோட நிலை எப்படி இருப்பான்னா அவன் சமநிலையில் இருப்பான் இல்லையா, அவனை எதுவும் பாதிக்காத நிலையில் இருப்பான் அப்படின்ட்டு. அது நம்ம அந்த ஸ்லோகம் தனியாக ஸ்பெசிஃபிக்கா வருது. இருந்தாலும் இந்த இடத்துல அது நம்ம கிளியரா சொல்லலாம். என்னன்னா ஒரு யோகிய நிலை வந்து சமநிலையில் இருக்கக்கூடிய நிலை அப்படின்ட்டு நம்ம தெரியும். ஏன்னா மனதில் அகந்தையோ எதுவும் இல்லாமல் இருக்கிறார். ஓகே. ஸோ நம்ம வந்து இதுல மனதை கட்டுப்படுத்தக்கூடிய நிலை அப்படி இருக்கிறவங்க நம்ம எப்படி கூப்பிடுவோம்? நம்ம போன கிளாஸ்ல சொன்னேன், அவங்களை எப்படி கூப்பிடுவோம்? அந்த மனதை கட்டுப்படுத்தி இருக்கிற யோகிகளை நம்ம எப்படி என்னன்னு கூப்பிடுவோம்? நம்ம கோஸ்வாமி. அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். ஒரு பக்தன் வந்து கோஸ்வாமி நிலையில் வர வேண்டும் அப்படின்னு நம்ம மனதை கட்டுப்படுத்தி கிருஷ்ணரை மட்டும் நினைத்துக் கொண்டு அவரு லயித்திருக்கிற நிலை தான் கோஸ்வாமி. அது மனதில் எப்போ இருக்கும், நீங்க மறக்க கூடாது. ஸோ நம்ம எல்லாம் அந்த கோஸ்வாமி நிலையை அடையணும். அதுதான் நம்ம எப்போ மனசுல நம்ம நினைச்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. இப்ப என்ன முன்னுரை படிக்கிறீங்களா? சாரி மாதாஜி, என்ன படிக்கிறீர்கள் இப்போ? இப்போ வந்து 6th சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம். 6th சாப்டர்ல 4 முடிச்சோம். இப்போ 5th ஸ்லோகம் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் நான். அச்சா. ஓகே. சரி. 6th சாப்டர்ல எத்தனாவது ஸ்லோகம்? 6.4. என்னோட இது தெரியுதா மாதாஜி? ஸ்கிரீன் தெரியுதா? ஓகே, நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். 6.4 ஸ்லோகம் 4. எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுது இல்ல? ஸ்லோகம் இருக்கிறது தெரியுது. ஓகே, ஃபைன். இது எழுதிட்டு அதான் 6.4. உண்மை உருவில் தானே படிக்கிறேன்.
இல்ல ஈஷோபனிஷதா? உண்மையுறவில் மாதாஜி தான். உண்மையுறவில் 6th சாப்டர். ஸ்லோகம் நம்பர் என்ன? 6th சாப்டர் தெரிஞ்சாச்சு. 2nd, 3rd. மாதாஜி ஃபர்ஸ்ட் அட்டென்ட் பண்றீங்களா? நீங்க தான் ஃபர்ஸ்ட் அட்டென்ட் பண்றீங்களா கிளாஸ்? இல்லப்பா, நான் 3rd இதுல இருக்கேன். ஓகே ஓகே நீலு மாதாஜி. ஓகே ஏன்னா என்னோட கடிகாரத்துல இப்பதான் 9 ஆறுது. அதான். ஆமா, 2050 கரெக்ட். ஓகே ஹரே ஓகே, கிருஷ்ணா. 6th ஜபதம் 6th. சரி பாத்துக்கோங்க 4th மாதாஜி. படிக்கிறேன். ஓகே ஸோ ஐ அம் கண்டினியூயிங். நீங்க 4th பாத்துக்கோங்க. 4th யதாஹியா இல்லையே, எங்க வருது? எப்போது ஒரு பிரபுஜி ஆக்சுவலா 2-3 பேர் புதுசா இருக்காங்க பிரபுஜி. ஓகே மாதாஜி, உங்களுக்கு என்னன்னு பார்த்துட்டு யூ கேன் டிஸ்கஸ் வித் மாதாஜி என்னன்ட்டு we can always support them. ஓகே ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 4th நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணது மாதிரி இதுல பாத்தீங்களா, அஷ்டாங்க யோகத்துல 2 நிலை இருக்கு. ஆரம்பம் அதான் நான் சொன்னேன் இல்லையா, யோகாரூஷா. அப்புறம் உயர்ந்த நிலை யோகாரூடா அப்படின்னு இது 2 ஞாபகம் வச்சுக்கோங்க. யோகாரூஷா அப்புறம் உயர்ந்த நிலை யோகாரூடா. அப்புறம் அஷ்டாங்க யோகம் செய்யும்போது என்ன ஆசனங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஓகே, அதே மாதிரி பற்றின்மை நம்ம அடைவோம். பற்றின்மை, அதே மாதிரி தூய்மை. இது 2 யோகம் செய்யறதுனால இது 2 நம்ம இந்த நிலை இதை நம்ம அடைவோம். இது அடையும் போது என்ன ஆகுது? நம்ம உயர்ந்த நிலை யோகாரூட நிலை அடையும் போது ஜட இச்சைகள் இருந்து முழுமையாக தூய்மை அடையும். தியானத்தில் நிலை பெறுவோம். அதே மாதிரி தொல்லை தரும் மன இயக்கங்கள் அனைத்தையும் நாம் நிறுத்தி விடுவோம். அந்த மாதிரி உன்னத நிலையில் இருக்கிறவன் தான் ஒரு முழுமையாக உயர்ந்த நிலை யோகி ஆகிறான் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ஓகே, இதுதான் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். தட் இஸ் இந்த 8 இது இருக்கு இல்லைங்களா, 8 லிம்ஸ், அங்கங்கள். யமா, நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரா, தாரணா, ஞாமா அண்ட் சமாதி. இது நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அதனால எலாபரேட்டா நம்ம இன்னைக்கு போல இதுல யாருக்காச்சும் டவுட் இருக்கு அப்படின்ட்டு நீங்க இந்த பர்பட் படிச்சதுக்கு அப்புறம் இருந்தா நம்ம ஒரு கிளாஸ்ல இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகே, 6.5 நம்ம பார்க்கிறோம். அதுவும் பார்த்தோம் நம்ம இப்போ. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவும் நண்பனும் எதிரியும் ஆவான். ஒரு கேள்வி, மனம் நமக்கு நண்பனா எதிரியா? ரெண்டுமே பிரபுஜி. வெரி குட் ஆன்சர். எதனால அது போத் ஃப்ரெண்ட் அண்ட் எனிமின்னு சொல்றோம்? Why is it a friend? Why is it an enemy? நம்மளால அதை கட்டுப்படுத்த முடிஞ்சிச்சுன்னா அது நமக்கு ஃப்ரெண்டு, கட்டுப்படுத்த முடியலன்னா எனிமி. நம்ம கட்டுப்படுத்தினாவது ஃப்ரெண்ட் ஆயிடுமா? புத்தி சொல்றது மனசு கேட்டுச்சு அப்படின்னா அது ஃப்ரெண்டு. முக்கியம். தட் இஸ் குறிக்கோள். எந்த அடையணும் அதுதான் ரொம்ப முக்கியம். அப்பதான் நம்மளுடைய ஆன்சர் முழுமை அடையும். ஓகே, என்னன்னா இப்போ யோகா இந்த நிறைய யோகாஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த யோகா பண்ணாவே ஆக முடியாது. ஸோ மனதை கட்டுப்படுத்தும் போது என்ன ஆகுது? நம்ம போன இதுல பார்த்ததுதான். தட் இஸ் நம்ம பௌதிக ஆசைகள் இருந்து விடுபடுகிறோம். அதே மாதிரி புல இன்பங்கள் நம்ம ஈடுபடுறதுக்கு மனசு வராது. கிருஷ்ணரில் நாம மனது முழுமையாக இழைத்திருக்கும். ஸோ கிருஷ்ண உணர்வில் நாம் முழுமையாக அடைந்திருப்போம். அப்போ மனதை கட்டுப்படுத்தி கிருஷ்ண உணர்வில் நம்ம முழுமையாக நம்ம அதில் ஈடுபடும் போது நம்ம உயர்ந்த நிலை யோகாரூட நிலைக்கு வந்துடுறோம். நம்ம சமாதி நிலைக்கு வந்துடுறோம். ஓகே, அப்போ என்ன அது மனதை நாம் கட்டுப்படுத்தி கிருஷ்ணரில் பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடுத்துறோம். அப்ப என்ன ஆகுது? நம்ம மனது ஃப்ரெண்ட். ஏன்னா நம்ம தவறு செய்ய மாட்டோம், அகர்மா நம்ம செய்ய மாட்டோம். செய்ய மாட்டோம்னா மனது அதுக்கு ஈடுபாடே இருக்காது. விகர்மா செய்யறதுக்கு மனதுக்கு தோன்றாது. அந்த நிலை வந்துடுது. ஆனால் மனதை கட்டுப்படுத்தாமல் நம்மளுடைய மனது கட்டுக்கடங்காமல் என்றால் தட் இஸ்
இந்த அகர்ம செய்யறதுக்கு நம்ம மனதை நம்ம மனதால் நம்ம செய்ய முடியாம இருந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய மனது அங்கேயும் அலைய ஆரம்பிச்சு வச்சுக்கோங்க. புலன்களை கட்டுப்படுத்த முடியாத நிலைன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகுது, பௌதிகத்தில் நாம் ஈடுபடுறோம் வச்சுக்கோங்க. அப்ப என்ன அது நமக்கு இனிமையாயிடுது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி செய்யும்பொழுது அந்த முக்குணங்களை தாண்டி போகணும், நம்ம சுத்த சத்துவத்துக்கு போகணும். நம்ம இந்த முக்குணங்கள் நம்ம செய்யறோம்னா நம்ம ரஜோகுணம் இல்லை, தமோ குணம் இல்லை, நம்ம சத்துவ குணத்தில் இருந்தால் கூட நம்ம வீழ்ச்சி அடைகிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம போகணும். ஸோ நம்ம மனதை அந்த சுத்த சத்துவ நிலைக்கு நாம் கொண்டு செலுத்துறதுக்கு அந்த யோகம் நமக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ அதனால மனது அந்த சுத்த சத்துவ நிலைக்கு கொண்டு போக முடியும் பொழுது அது நமக்கு நண்பர். அதை விட்டு நம்ம கட்டுக்கடங்காமல் நம்ம அந்த கிருஷ்ண உணர்வில் இருக்கிறதுக்கு நமக்கு மனது நமக்கு மனதால் நம்மளால் முடியவில்லை என்ற மனம் கட்டுக்கடங்காமல் நமக்கு அதை எதிரியாகி விடுகிறார் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம மனதை எதிரியாக்குறதோ இல்ல நண்பனாக்குறதோ யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்குது. எக்ஸாக்ட்லி, நம்ம கையில தான் இருக்குது. ஒருத்தர் மாயையிலிருந்து விடுபட்டாவே, மாயையிலிருந்து விடுபடணும். மாயிலிருந்து விடுபட்டு மனதை கட்டுப்படுத்தி அப்ப தூய பக்தியுடன் தூய மனதுடன் விடுபட்டாலே அவன் உண்மை நிலைக்கு வந்துருவான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படுத்தி மனசை திட நம்பிக்கையுடன் மனதை கட்டுப்படுத்தி நம்ம அவன் காமம் பேராசை அதுல இருந்து விடுபடணும். கெட்ட பழங்கள் விடுபட்டு மனதை கட்டுப்படுத்தி புலநிகழ்ச்சி கிருஷ்ண உணர்வில் எப்போது ஈடுபடுவானோ பக்தனை எப்பொழுதும் சதா சர்வகாலம் கடவுளையே நினைத்து கொண்டு அவருடைய திருநாமத்தையே ஜபித்து அவருடைய பாதங்களையே பணிந்து அவரையே நினைத்துக் கொண்டிருப்பவன் கிருஷ்ணனில் இருப்பவன் கண்டிப்பாக அவன் கிருஷ்ணரை எப்போ அடைவான், பகவானை அடைய முடியும். மெயின் திங் என்ன, கிருஷ்ண உணர்வில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மனது நமக்கு நண்பனாகிறார், இல்லாற்றினாவும் நமக்கு எதிரியாகும் அப்படின்ட்டு அது நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ டைம் எவ்வளோ ஆச்சு மாதாஜி? 6 சரி, ஓகே, 2 minutes இருக்க மாதாஜி வந்துடுவாங்க, அவங்க கிளாஸ் ஆரம்பிக்கணும் இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்னைக்கு நம்ம இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம வெட்னஸ்டே நம்ம ஆரம்பிச்சு ஸ்டார்ட் நெக்ஸ்ட் 6.6 இருந்து பார்க்கலாம். ஸோ 7:45க்கு எல்லாரும் ஜாயின் ஆகிடுங்க ஷார்ப்பா. நம்ம ஏர்லியாக ஆரம்பிச்சிடலாம் 7:45க்கு. நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக போகணும், நம்ம கொஞ்சம் லேகிங் பிஹைண்ட். நம்ம இப்போ 6.6 நம்ம வெட்னஸ்டே அன்னைக்கு பார்க்கலாம். ஏன்னா மாதாஜி இப்போ வருவாங்க கிளாஸுக்கு. ஸோ வி ஷுட் நாட் டைம் நம்ம எடுத்துக்கூடாது. ஓகே, இது வரைக்கும் இருந்த ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? ஒன்று 2 கொஸ்டின் எடுக்கலாம். டவுட் இருக்கா? இருக்காச்சும் ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் தாட்ஸ் இருக்கா? பிரபுஜி, இந்த 6.5 பாத்தீங்கன்னா பிரபுஜி, நம்ம எப்பயுமே உடல் வேற ஆத்மா வேற அப்படின்னு தான் நம்ம படிச்சுட்டு வந்திருக்கிறோம். ஆமா, ஆத்மா எனும் சொல் உபயோகப்படும் இடத்திற்கு ஏற்ப உடல் மனம் ஆத்மா என வெவ்வேறு பொருள்படும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பிரபுஜி. கரெக்ட். அதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அது எப்படின்னா நம்ம ஆத்மான என்ன, அது பகவானுடைய ஒரு நுண்ணிய துகள் இல்லையா? அது அணு ஆத்மா. அது பகவான் வந்தது, பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கோம். அது நம்ம உடல்ல இருக்குது. கரெக்ட். ஸோ நம்ம அந்த எப்போ நம்ம கிருஷ்ணர் ஒன்னா ஃபீல் பண்ண முடியும்? கிருஷ்ணரில் நம்ம ஒன்றாக இந்த லிபரேட்டா கிருஷ்ணருடன் ஒன்றி இருக்கும்போது, அவருக்கு சேவை செய்து நம்ம அந்த பரவச நிலை இருக்கு இல்லையா, கிருஷ்ணன் ஒன்று இருக்கும்போது நம்ம மீண்டும் அவருடன் இருக்கிற நிலை வருகிறது. ஸோ அந்த நிலை வரணும்னா நம்மளுடைய மனதும் அதுக்கு அந்த நிலையில கொண்டு வரணும் இல்லையா? அதுதான் யோகா வழியே நமக்கு மனது வந்துருது. மனது அந்த நிலை கொண்டு வரணும்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கு? இந்த உடம்பு செய்யக்கூடிய செயல்களின் நிலை, இந்த பரவச நிலை வருது இல்லையா? அந்த யோக நிலை வரும்போது மனதும் உடலும் ஆத்மாவும் எல்லாம் ஒன்றி வருகிறது.
அதனாலதான் வந்து இந்த பர்பட்ல பாத்தீங்கன்னா ஆத்மா வந்து மைண்ட் இஸ் த சென்ட்ரல் பாயிண்ட் ஆஃப் யோகா பிராக்டிஸ் அப்படின்னு சொல்லி அந்த இயர் வந்து மைண்ட் பாடி அண்ட் சோல் ஆர் அந்த சேம் பிளேன் அப்படின்ட்டு பர்பட்ல வரும் உங்களுக்கு. அதனாலதான் உங்களுக்கு அந்த டவுட் வரும். அதனாலதான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். அந்த இந்த இது வரும்போது அதான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். பிகாஸ் இந்த பர்பட் படிச்சிருந்தீங்கன்னா டெஃபினட்டா இந்த டவுட் வரும். குட், இந்த கொஸ்டின் கேட்டதுக்கு வெரி குட் பாயிண்ட். ஸோ தேங்க்யூ. தேங்க்யூ பிரபுஜி. Clear, yeah? We have got the clarity, yeah? Yes, Prabhuji. Okay. Thank you. வேற ஏதாச்சும் இருக்கா? வேற யாருக்காச்சும் கொஸ்டின்ஸ் இருக்கா? இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் வெட்னஸ்டே நம்ம மீட் பண்ணலாம். ஓகே. இன்னைக்கு 6th ஸ்டார்ட் பண்ணி